எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து கடைசி தமிழ் லாகோட பெரிய வீடியோன்னு சொல்லலாம். டப்ளிங் அப்டேட், எலக்ட்ரிஃபிகேஷன் அப்டேட்டோட வீடியோ வித் ஆல்கோ சவுண்ட்ஸ். ஸோ அது எடிட்டிங் முடிக்கிறது மிட் நைட் ஆச்சு. அதுக்கப்புறம் ரெண்டரிங் இன்னும் அரௌண்ட் 6 hours இருக்குது ரெண்டரிங் முடிய. ஸோ அதை ரெண்டரிங் வச்சுட்டு படுத்துக்கலான்ட்டு. அப்புறம் நிறைய பேர் குட்டி பற்றி கேட்டிங்க. குட்டி என் கூட இருந்தானா இங்கே தான் படுத்துப்பான். ஒன்றா நெஞ்சு மேலே படுத்துப்பான், இல்லைன்னா காலில் படுத்துப்பான்னு சொல்லுவாங்க. காலையில் ஹோப்ஃபுல்லி ரெண்டரிங் முடிஞ்சிருக்கோம், நம்ம இன்றைக்கி ட்ரிப்புக்கு நிம்மதியாக போகலாம் அப்படின்னு நினச்சேன். எந்த உடனே ஃபஸ்ட் டிசப்பாயின்மெண்ட், ஆப் கிராஷ் ஆகிட்டுருக்கு. என்ன ஆச்சுன்னு தெரியல. ரெண்டரால் ஃபுல்லாக. ஸோ திரும்பி இன்றைக்கி நைட் ரெண்டரிங் போடணும். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ சாட்டர்டேக்கு போடலான்னு இருந்தேன். பார்க்கலாம் என்ன ஆகுதோ தெரியல. அதுக்கப்புறம் இன்னொரு டிசப்பாயின்மெண்ட் வந்து, நேற்றுக்கு சரியான மழை. நேற்றுக்கு இன்னைக்கு காலையில். அதனால் நான் ஆசையாக வளர்த்த செடிங்கெல்லாம் ஒரு மாதிரி ஆகிட்டு இருந்தது. எஸ்பெஷலி இந்த சோளம் செடி செத்து போச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு மாதிரி பேக் ஸ்டார்ட் டு தி லைஃப். எப்படி தான் இல்லை, நம்ம கரணை பிடிச்சதுன்னா அவங்களுக்கு நம்மளை பிடிக்காது. நம்ம கூட இன்றைக்கி ஒருத்தங்க இருப்பாங்க, நாளைக்கு இருக்க மாட்டாங்க. ரொம்ப அன்சர்டன், என்ன நடக்கும்னு தெரியல. நடக்கிறது தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி என்ன பிளான்னா, ஒரு ட்ரிப் போகலான்னு நினச்சேன். ஸோ அதுதான் இங்கே ட்ராக் பண்ணிகிட்ருக்கேன் அந்த வண்டியை பிடிக்கிறதுக்காக. ட்ரிப் எங்கே என்னன்னு அப்படி சொல்கிறேன். அது இல்லாமல் இனிமேல் வரப்போகிற வீடியோவில் என்னை பற்றி நீங்கள் நிறையா தெரிஞ்சுப்பீங்க. 250K சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தது ஒரு வீடியோ என்னோடய டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி சொன்னேன். பட் என்னவோ தெரியல, கான்ஃபிடென்ஸே வரல அது ஒரு ஃபுல் லென்த் வீடியோவை போடலான்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு விலாக்லேயும் ஒரு சின்ன சின்ன கொஷின்ஸ் நீங்கள் கேட்டதெல்லாம் ஆன்சர் பண்ண போகிறேன். இன்றைக்கி என்ன ஆன்சர் பண்ண போகிறேன்னா, அதான் டைட்டில் பார்த்துருப்பீங்க. எதுக்கு எனக்கு ட்ரெயின்ஸ் ரொம்ப பிடிக்கும், ஏன் பைக் இல்லை, கார் இல்லை, அந்த மாதிரி கொஷின் தான் ஆன்சர் பண்ண போகிறேன். பட் அதை வந்து இங்கே ஆன்சர் பண்ண போகிறதில்ல, நம்ம லொக்கேஷனுக்கு போய்ட்டு ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ நான் ரெடி ஆகிட்டு கிளம்பணும். 9:30க்கு எனக்கு யஷ்வந்த்பூர் ட்ரெயின். எங்கே போகிறேன் எல்லாம் வந்து நான் யஷ்வந்த்பூர் போனது சொல்கிறேன். யஷ்வந்த்பூர் ஸ்டேஷன் கிட்டே வந்தாச்சு. ஸோ யூடிஎஸ்ல டிக்கெட் புக் பண்ணிட்டேன். அதனால் இப்போ நேராக ஸ்டேஷனுக்குள்ளே போயிடலாம். டைம் இன்னும் 9:10 தான். இந்த வண்டியில் 2 தடவை போயிருக்கேன் இதுக்கு முன்னாடி தும்கூருக்கு. ஸோ 2 தடவையும் 10 மணிக்கு மேலே தான் கிளம்பிருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா செடிங்க வளர்த்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் தும்கூர் யஷ்வந்த்பூர் வண்டி தான் வந்து சிட்டிக்கு போய்ட்டு திரும்பியும் வந்து கிளம்பும். அதனால தான் அந்த வண்டி எப்போவுமே லேட்டாக கிளம்பும். பார்க்கலாம் இன்றைக்கி எவ்வளோ மணிக்கு கிளம்புதுன்னு. ஸோ இந்த பக்கம் போயிட்டுருக்கிற டிஎம்ஏ வந்து கண்டோன்மெண்ட்டுக்கு போயிட்டுருக்கு, ஷெட்டுக்கு போயிட்டுருக்கு. இந்த பக்கம் ஒன்று வந்தது இப்போ ஸ்பீடாக. அதுதான் சிட்டிக்கு போயிட்டு தும்கூர் யஷ்வந்த்பூர் டெமோ சிட்டிக்கு போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வரும். அப்புறம் தான் கிளம்போம். ஸோ 9:25 டைமு. பார்க்கலாம் எவ்வளோ மணிக்கு ரிட்டர்ன் வருதுன்னு. பத்தஞ்சாச்சு. டெமோ வரன்னு நினச்சா ஒரு WG9 ஃப்ளைட்டோட வந்துட்டு. எலாங்கா சைட் போகிறது.
ஆல்ரெடி சிக்னலை கொடுத்துட்டாங்க. ஸோ இது போனதும் ஹோப்ஃபுல்லி டிஎம்இ வரும்னு நினைக்கிறேன். லேட் ஆகிட்டுருக்கு, பட் பரவாயில்ல. நான் பிடிக்க வேண்டிய வண்டிக்கு நிறையா டைம் இருக்குது. தான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க 10:15 கிளம்புன்னு சொல்லிருக்காங்க. இன்னும் ரேக்கே வரல. டென் 17 அவரும் வண்டி கிளம்பிடுச்சு. கார்டு ஆல்ரெடி கிளம்ப சொல்லிட்டாரு எங்கள் வண்டிக்கு. மேபி இன்னும் 1 மினிட்ல கிளம்புனாலும் கிளம்பலாம், பார்க்கலாம். போயிட்டுருக்கு அவரா வண்டி. லோகோ கிட்டே போக முடியுமா தெரியல, பேரல் ஆக்ஷன். நம்மளுக்கு கொஞ்சம் முன்னாடி போனது தடிக்கு என் பேச்சு, அது 15 போனோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இதோ கார்டு கிளம்ப சொல்லிட்டார் திரும்பியும். செகண்ட் கன்ஃபர்மேஷன். ஸோ நம்ம வண்டியும் கிளம்புது. நம்ம லைனில் 30 km ஸ்பீட். ஸோ ஹோப்ஃபுல்லி அந்த வண்டியோட லோக்கோ கிட்ட போயிடலான்னு நினைக்கிறேன். யஷ்வந்த்புரம் வெளில போக இன்னும் சிக்னல் கிளியர் ஆகலை. ஸோ திரும்பியும் அந்த அவரா வண்டியை பார்த்தாலும் பார்ப்போம்னு நினைக்கிறேன். அந்த சைட் போய்க்கலாம்.
இதே வண்டி தான் திரும்பி வரும். அதில் தான் ரிட்டர்ன் போனோம். ரிட்டர்ன் 5 o'clockன்னு நினைக்கிறேன். செக் பண்ணணும் ஒரு தடவை டைமு. ஸோ அது வரைக்கும் இங்கே தான் இருக்க போகிறேன். பைரநாயக்னஹள்ளி நீயோட ரயில் ஃபேனிங் டெஸ்டினேஷன். மாஸ்கெல்லாம் இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. யாரும் இல்லை இங்கே. ஸோ ஃப்ரீயாக இருக்கலாம், வீட்டில் இருக்கிற மாதிரி. வந்தோடனே தால்குப்பா இன்டர்சிட்டி போச்சு, பார்த்துருப்பீங்க. அடுத்தது வாஸ்கோ, இன்னொரு 1/2 hour ஆகும். இந்த பக்கம் நெக்ஸ்ட்டு பிகானேர் எக்ஸ்பிரஸ். அப்புறம் தான் நான் பிடிக்க வந்த ட்ரெயின். எந்த ட்ரெயின் யோசிக்கிறீங்கன்னா ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ், திருச்சிராப்பள்ளி ஸ்ரீகங்கை நகர். அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அந்த ரீசன் கொஞ்சம் நேரம் கழிச்சு ரிவீல் பண்ணுறேன். வாஸ்கோ ஷன்பூர் போச்சு. அதுக்கும் 4D. ஹோப்ஃபுல்லி சில வண்டிகளுக்கு லாங் ரோடு அந்த மாதிரி கிடச்சா நல்லாயிருக்கும். சிங்கிள் கேப் EMD பார்க்கலாம். லொக்கேஷன் நிறையா மாறிடுச்சு. 2 years மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து கடைசியாக வந்தபோது ஒரு போலும் கிடையாது. இப்போது ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டாக ரெடி. எனக்கு கொஞ்சம் நல்லா CRS இன்ஸ்பெக்ஷன் நடக்கும். ரொம்ப சேஞ்ச். அது இல்லாமல் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 2 kilometer நடந்து வந்துட்டேன். பண்டிகை நாள்னால நிறைய பாட்டு போட்டிருக்காங்க, எல்லா இடத்துலையும் பாட்டு. இங்கே கூட ஒரு இடத்துல கேட்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகலான்ட்டு இருக்கேன். அதுக்குள்ளே இந்த வண்டி வந்தது எடுக்கலாம், பிரேக் எடுத்துட்டேன். ஸோ சின்ன பிரேக். முன்னாடி போயிட்டு ஹம்சஃபர் எடுத்ததுக்கப்புறம் திரும்பி ஸ்டேஷன் போகலான்ட்டு இருக்கேன். ஸ்டேஷன் போய் சாப்பிட்டு அங்கே ரெஸ்ட், ரிட்டன் ஆகிற வரைக்கும். இன்றைக்கி தெரில, இப்போதைக்கு கொஞ்சம் ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்குது, வேர்க்குது. மழை வந்தாலும் வரலாம் மத்தியானம். ஓரளவுக்கு க்ளவுட்ஸ் இருக்குது, பட் டார்க் க்ளவுட்ஸ் இல்லை. நான் 11:30, இன்னும் டைம் இருக்குது. ஸோ டைட்டிலில் இருக்கிற கொஷனுக்கு ஆன்சர் சொல்லலான் இருக்கேன். இப்போது ஏன் எனக்கு ட்ரெயின் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் எனக்குன்ட்டு இல்லை, பார்க்குற நிறைய பேர் உங்களுக்கும் நடந்திருக்கும். அப்பா இல்லை தாத்தா ட்ரெயின் பார்க்க கூட்டின்னு போயிருப்பாங்க, இல்லை அம்மா கூட சில டைம்ஸ். ஸோ ஃபேமிலியில் யாரோ ஒருத்தர் ட்ரெயின் பார்க்க கூட்டின்னு போவாங்க. ஸோ அப்படி தான் ட்ரெயினுக்கு பழக்கம் ஆகும், ட்ரெயின் பார்க்க பிடிக்க ஆரம்பிக்கும். அப்படியே இது ஒரு ஸ்கூல் டேஸ் வரைக்கும் கண்டினியூ ஆகும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு அந்த ஆசை விட்டு போயிடும். எனக்கு கண்டினியூ ஆச்சு. இன்ஃபேக்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, என் ஃபேமிலியில் நிறைய பேர் ரயில்வேஸில் இருந்தாங்க, அப்பா சைடும் சரி அம்மா சைடும் சரி. அது இல்லாமல் நான் டெய்லி ஸ்கூலுக்கு 5th and 10th வந்து நான் போகிற ரூட்டில் டெய்லி ட்ராக் தாண்டி தான் போகணும். அஃப்கோர்ஸ் சண்டே ஹாலிடேஸ் விட்டு மற்ற நாள் எல்லாமே எனக்கு என்னோடய ஷெட்யூல் எப்படி இருந்ததுன்னா கரெக்டாக அந்த ட்ரெயின் வர டைமில் தான் நான் க்ராஸ் ஆவேன். ஸோ ஸ்கூல் 9:30, விடுறது 3:30. ஸோ இந்த பக்கம் தும்கூர் பேசஞ்சர், சிக்பலாப்பூர் பேசஞ்சர், அதே மாதிரி ரிட்டன் வரும்போது சிவமோகா பேசஞ்சர் இருந்தது. ஸோ இது பார்த்து வந்து எனக்கு ட்ரெயினுக்கு ஒரு மாதிரி அடிக்ஷன்னு சொல்லலாம். அப்படி இருந்தது. இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு கார் பைக் மேலே ஆசை வரும். எனக்கும் பைக் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. 10th வரைக்கும் 10thலேயே பைக்கில் ஓட்ட கற்றுருந்தேன். பட் 10th அப்புறம் எக்ஸாமில் நான் சரியாக பண்ணலை, 75% தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் என் கூட படித்தவங்க எல்லாம் நிறைய மார்க், 85, 90+. ஸோ PUC வந்தது. எனக்கும் அவங்க கூட போய் பேச முடியல, அதே மாதிரி அவங்களும் வந்து என்கிட்ட பேசலை. ஸோ எனக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ்ன்றதே லைஃப்பில் குறைய ஆரம்பிச்சிருச்சு. யாரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட் கிடையாது. ஈவன் இன்னைக்கு வரைக்கும் கூட எல்லாருக்கும் அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக இருப்பான், எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணுறது. எனக்கு அந்த மாதிரி யாரும் கிடையாது. ஸோ அப்படியே வளர்ந்ததுனால மேபி அந்த எமோஷன்ஸ் ஆறுதல் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லாமல் போனதுனால எனக்கு இந்த ட்ரெயின்ஸ் தான் ஒரு மாதிரி ஆறுதல். இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது, அந்த சவுண்ட்ஸ், லோக்கோமோட்டிவ் சவுண்ட்ஸ் ஒரு மாதிரி இன்னர் பீஸ் கொடுக்கும். இப்போ கூட ரொம்ப வழியில் தான் இருக்கேன். பட் இந்த ட்ரெயினில் வந்து இங்கே ட்ரெயின் எடுக்க போகிறதுனால கொஞ்சம் அந்த வழியெல்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு தள்ளி போய்டும், மறந்துடுவேன். ஸோ அது ஒன் ஆஃப் த மெயின் ரீசன்ஸ் ஏன் ட்ரெயின்ஸ் இது வரைக்கும். அதெல்லாம் நிறைய சின்ன வயசு மெமோரிஸ். மெயினாக YDM ஃபோர்ஸ், YM1. அஃப்கோர்ஸ் YM1 இப்போ இல்லை.
அதனால் YDM-4 பிடிக்கணும்னு சொல்லிட்டு நிறையா இந்தியா ஃபுல்லாக சுற்றிருக்கேன். இப்போது அனலாக் டீசல்ஸ் பிடிச்சிக்கலாம் இருக்கிற வரைக்கும் தான். ஸோ அந்த ஆறுதல் ஃபேக்டர் தான் ஒரு மாதிரி நிம்மதி கொடுக்கும் ட்ரெயினில் இருக்கும் போது, ட்ரெயின் பார்க்கும் போது. அதுதான் மெயினாக, வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி பைக்கு காரில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஆனால் இப்போ சுத்தமாக கிடையாது. அந்த 10th ஸ்டாண்டர்டோடய முடிஞ்சு போச்சு. இப்போ எல்லாம் எனக்கு வெறும் ட்ரெயின் தான். ஓரளவுக்கு பஸ்ஸு, பட் ரொம்ப ட்ரெயின் தான் பிடிக்கும். அதனால தான் அந்த மாடல் ரயில் ரோடு இன்னும் சீக்கிரம் பண்ணணும். ஸோ அது இருந்தால் வீட்லேயே உட்காந்து அட்லீஸ்ட் அந்த ட்ரெயின் ஓடுறது பார்க்குறது ஒரு சந்தோஷம். ஸோ டைட்டில் கொஷின் ஆன்சர் பண்ணிட்டேன். அடுத்தது இப்போது எதுக்கு அந்த ஹம்சஃபர் பிடிக்கணும்னு வந்திருக்கேன்ட்டு, ஆல்கோ ட்வின்ஸ் ஒன் ஆஃப் த மெயின் ரீசன்ஸ். இன்ஃபேக்ட் வெட்னஸ்டே நான் இந்த லைனுக்கு வரணுன்றது, பட் வெட்னஸ்டே கொஞ்சம் வேலை இருந்தது, வர முடியல. அன்றைக்கி வந்து பிரமத் ஃபோன் பண்ணி சொன்னார் ஆல்கோ ட்வின்ஸோட ஹம்சஃபர் வந்திருக்குன்னு. ஸோ ரிட்டன் அதே லிங்க் தான் வரும், அன்லெஸ் லோக்கோ ஃபைல் ஆச்சுன்னா. அதனால அந்த ஹோப்ஸில் இங்கே வந்திருக்கேன். ஹோப்ஃபுல்லி ஆல்கோ ட்வின்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை மெயினாக எடுக்கணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பயர் நேரத்தில் போகலான்னு நினச்சேன், பட் ஆல்மோஸ்ட் இந்த கருவில் இருந்து கொஞ்சம் முன்னாடி போனால் தொட்பலை போகலாமா பயர்லேக் போகலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். பார்க்கணும், அந்த வண்டியை எடுத்துகிட்டு டிசைட் பண்ணுறேன். ஆனால் இங்கே கொஞ்சம் பாட்டு இல்லாமல் குவைட்டாக இருக்குது, ஏன்னா இங்கே ஒரு மாதிரி கட்டிங் இருக்கிறதுனால அந்த சவுண்ட்ஸ் மேலே போய்டுறது. ஸோ இங்கே பாட்டு சவுண்ட் கேட்கல, அப்பப்போ லைட்டாக வரும் காற்றடிக்கும் போது, பட் இங்கே மேனேஜ் பண்ணலாம். ஸோ ட்ரெயின் வரும்போது ஃபுல்லி வெறும் ட்ரெயின் சவுண்ட்ஸ் மாத்திரம் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அடுத்தது பிகனர் ஹம்சஃபர். இந்த பக்கம் சித்தகங்கா வரும், சிக்மங்களூர் வரும். ஸோ ஒரு 4 ட்ரெயின் இங்கே எடுத்துகிட்டு பார்க்கணும் என்ன பண்ணுறதுன்னு முடிவு எடுக்கிறேன். சுருக்கி சொல்லணுன்னா, ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் வந்து அடிக்ஷனாக இருக்கும் நிறைய பேருக்கு. எனக்கு அந்த சைடு ஆசையே கிடையாது. எனக்கு அந்த மாதிரி சொல்ல போனால் ட்ரெயின்ஸ். ஸோ நான் ட்ரெயின் அடிக்ட்னு சொல்லிக்கலாம் வேணாம். மேபி சில பேருக்கு இப்போ கிளியராக புரிஞ்சிருக்கலாம். பிகானியர் எக்ஸ்பிரஸ் போயிடுச்சு, ஹம்சஃபர் கொஞ்சம் லேட்டாக ஓடிட்டுருக்கேன். இப்போ தான் பைப்னலி வந்திருக்கேன். இந்த பக்கம் இன்னும் சித்தகங்கா, சிக்மங்களூர், தும்கூரே வரல. ஸோ ஒரு சின்ன கேப். அதனால் மத்தியானம் என்னோடய லன்ச் லெமன் ரைஸ். இப்போ கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் மேபி ஒரு 3:30 அப்படி கொஞ்சம் சாப்பிட்லான்னு பிளான். ஸோ அம்மா செஞ்சது, வீட்டில் செஞ்சு கொடுத்தேன் கரில், நான் வரேன்னு சொன்னோடனே. ஸோ இதுதான் என்னோடய லன்ச் இன்னைக்கு. சித்தகங்காக்கு லாங் ரூட்டில் வந்தது. ஹோப்ஃபுல்லி இந்த பக்கம் வர சித்தகங்காக்கு லாங் ரூட் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இப்போது ஒரு சின்ன பிரச்சனையும் வந்திருக்கு. சிக்மங்களூர் வந்து ஈரலி டிபேட்டாக இருக்கான், சிக்மங்களூர் யஷ்வந்த்பூர் எக்ஸ்பிரஸ். அட் தி சேம் டைம் யஷ்வந்த்பூர் பைபாஸ் லைன், ஆல்மோஸ்ட் தும்கூர் லைன் உள்ள என்ட்ரு ஆகிட்டு இருக்கான் ஹம்சஃபர். இவனுக்கு நடுவில் 2 ஸ்டாப் இருக்குது, பட் 20 கிலோமீட்டர்ஸ் என்னமோ வரணும், இவன் 28 கிலோமீட்டர்ஸ் வரணும். ஸோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது சொல்லப்போனால். எங்கே கிராசிங்கில் குறுக்காக வந்துருமோ, ஏன்னா நான் அந்த பக்கம் நிற்கலான் இருக்கேன், இந்த ட்ராக்கில் வருவான் ஹம்சஃபர். லாங் ஷாட் எடுக்கலான்னு ஒரு மாதிரி எக்ஸாம் ரிசல்ட் வெயிட் பண்ணுற மாதிரி டென்ஷனாக இருக்குன்னா அப்போதே தெரில. ஸோ இந்த பக்கம் ஒரு கேமரா, அந்த பக்கம் ஒரு கேமரா வைக்கலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். பார்க்கலாம் நடக்குதுன்னு. ப்ரொசீட் தெரியுதா தெரில, பட் ஒரு ஹாப்பி நியூஸ். என்னன்னு வீடியோ எடுத்துகிட்டு சொல்கிறேன். ஒரு கேமராலே எடுக்கலாம் இப்போ நிம்மதியாக. என்ன நடந்துன்னு கண்டுபிடிச்சிங்களா? சம்பர் கிராந்தி ஃபஸ்ட் போச்சு. ஹம்சஃபர் லேட்டாக இருக்கிறதுனால ஹை ப்ரையாரிட்டி ட்ரெயின் சம்பர் கிராந்திக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் டென்ஷன் இல்லாமல் நின்றுட்டு இருந்தேன். இன்ஃபேக்ட் 2 நல்லாவே கிடச்சிது. ஸோ இன்னும் 10 மினிட்ஸ் வந்துடும். ஹம்சஃபர் பின்னாடி இருக்கான் ஒரு பிளாக் கேப்பில், குழலிக்கிட்ட வந்துட்டான். ஸோ அடுத்தது இங்கே தான் வரணும். ஹோப்ஃபுல்லி சிக்னல் கிளியர் ஆகிடுச்சுன்னா ஓரளவுக்கு ஆல்கோட்டின்ஸில் லிங்க் இருந்ததுன்னா ஸ்மோக்கிங்கோட கிடைக்கும். சீக்கிரம் வந்தால் நல்லது, ஏன்னா கொஞ்சம் டார்க் க்ளவுட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு, மழை வர சான்சஸ் கூட இருக்குது.
என்ன சொல்கிறது, செம்ம ஸ்மோக்கிங்கு. நினச்ச மாதிரியே வந்தது. லைட்டு கொஞ்சம் நல்லா இருந்திருந்தால் இன்னும் எடுத்து காட்டியிருக்கோம். பட் நோ கம்ப்ளைண்ட்ஸ். வந்தது இதுக்காக தான். ஆல்கோட்வின்ஸ் கிடச்சிது, ஸ்மோக்கிங்கோடு கிடச்சிது. ரொம்ப ஹாப்பி. இப்போது அடுத்தது சித்துக்காங்க. பட் முடிவு பண்ணிட்டேன், பயர்நாட்கள்லேயே போகலாம். ஸ்டேஷனில் நிம்மதியாக உட்காந்து. ட்ரெயின் வந்து 110 ஸ்கிப் பண்ணுவாங்க இந்த ஸ்டேஷனில் ஜென்ரலாக. தொட்பேளையில் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறாங்க, அதனால் இங்கேயே இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ திரும்பியும் ஆல்மோஸ்ட் 2 கிலோமீட்டர்ஸ் வாக் டு த ஸ்டேஷன். போகிற வழியில் சித்துக்காங்க கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கிற சாப்பிட்டுட்டு 5 மணி வரைக்கும் அப்படியே டைம் பாஸ் பண்ண வேண்டியதான் ட்ரெயின் பார்த்துட்டு. சித்துங்க போயாச்சு 40. இப்போது பெரிய பிரேக், மச் நீடட் பிரேக்குன்னு சொல்லுவேன் எனக்கு. ஏன்னா ரொம்ப ஹியூமிடாக இருந்தது, நிறைய வேர்க்குது. இப்போ தான் கொஞ்சம் மழை லைட்டாக தூரிட்டுருக்கு. ஹோப்ஃபுல்லி டெம்பரேச்சர் டவுன் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸ்டேஷன் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கணும். அடுத்த வந்து எனக்கு தெரிஞ்ச வாஸ்கோ தான், அது வரைக்கும் ஒரு பெரிய கேப். ஸோ இப்போது ஸ்டேஷனுக்கு போகலாம். ஸ்டேஷனில் உட்காந்துருக்கேன், சாப்பிட்டாச்சு. 2:45. இன்னொரு ½ அன் ஹவரில் ஆக்ஷன்ஸ் திரும்பி ஸ்டார்ட் ஆகும். வரவில் ஒரு கூட்ஸ் ட்ரெயின் கிராசிங் வித் TG4 ட்வின்ஸ். அதில் ஒரு ஸ்பெஷலான லோக்கோ வந்து 12002. 12002 இம்போர்ட்டட் லோக்கோ, செகண்ட் இம்போர்ட்டட் DG4. எல்லோ கலரில் இருந்தது வந்தபோது, இப்போ ப்ளூ அடிச்சிட்ருக்காங்க. இன்ஃபேக்ட் ப்ளூ ரொம்ப நாள் அடிச்சு. அந்த லோக்கோ கன்வர்ஷன் போயிருக்குன்னு கூட சொல்லியிருந்தாங்க. பட் தெரியல எப்படின்னு. திரும்பியும் ட்ராக்ஸில் அதுவும் இங்கே பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் க்ரூ இருந்தாங்க, லீட் லோக்கோ கிருஷ்ணபுரமாக இருந்தது. ஸோ கரெக்டாக தெரியல எங்கே போய்ட்டுருக்கு லோக்கோன்னு. ஒருவேளை லோக்கோ எங்கே மூவ் பண்ணிட்டுருக்காங்களா இல்லை தெரியல என்னென்னு. பட் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷம். ஹோப்ஃபுல்லி அது லீடில் எதனா ஒரு லோடு எடுத்துகிட்டு வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அது நடக்குமா தெரியல இன்றைக்கி. பட் என்றைக்கும் ஒரு நாள் கிடைக்கும் வெயிட் பண்ணுறேன். ஸோ அது இல்லாமல் அந்த கிருஷ்ணாதிபுரம் ஆல்கோ லைட்டாக போச்சு. மோஸ்ட்லி நிதவந்தா போயிருக்கும், அங்கேயும் கார்கரை ரேக் எடுத்துகிட்டு வரோம்னு நினைக்கிறேன். பட் இன்றைக்கி கிடைக்குமா தெரியல. ஏன்னா ஆல்மோஸ்ட் இப்போ 3 ஆப் போடுது. 2:45. என்னோடய வண்டி இன்னும் 2 ஹவர்ஸ் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த சைடில் 3 வண்டி இருக்குது. இந்த பக்கம் ஒரு விஷயமான ஸ்பெஷல் கிடைக்கும். ஸோ இந்த 4 ட்ரெயின் தான், வேறு எதானே கிடச்சா உண்டு, இல்லைன்னா அதுக்கப்புறம் டெமோ. ஸோ இப்போது என்னோடய பிளான் வந்து இப்படியே ஸ்டேஷனில் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான். அந்த கொஞ்சம் போகலான்னு நினச்சேன். பட் ஹியூமிடிட்டி ரொம்ப வேர்க்குது. டீஹைட்ரேட்டடாக கஷ்டம். இங்கே ஒன்றுமே இல்லை, தண்ணி பாட்டில் கூட கிடைக்க மாட்டேன்றது. தண்ணிக்கு சான்ஸே இல்லை. ஸோ இருக்கிற தண்ணியை வச்சு நான் மேனேஜ் பண்ணி தான் ஆகணும் இன்னொரு 3 ஹவர்ஸ்.
மழையும் வந்தாச்சு. இந்த டைமில் ட்ரெயின் வந்துருந்தால் நல்லாயிருக்கும். தாளல்குப்பா ஜஸ்ட்டு போச்சு, லாங்வுட்டில் கிடச்சிது. ஸோ அது ஒரு நல்ல ஃபினிஷிங்னு சொல்லலாம். இன்னொரு 2 வண்டி தான் இருக்குது. சிக்மங்களூர் பேசஞ்சர் வரணும். ஹோப்ஃபுல்லி மழை இப்படியே இருந்தால் நல்லாயிருக்கும், மழையில் கிடைக்கும். அதை விட்டால் விஸ்வமான ரன்னிங் லேட் பை 45 minutes. ஸோ இன்னும் தும்கூரே வந்தல, எப்போ வருவான்னு தெரியல. அண்ட் கொஞ்சம் வாக் மாதிரி போயிட்டு வந்தேன். போய் யூடிஎஸில் டிக்கெட்டை புக் பண்ணிட்டேன். ஸோ இப்போ டென்ஷனே இல்லை, ஃப்ரீயாக ஸ்டேஷனில் இருக்கலாம் வண்டி வர வரைக்கும். ஒரே ஒரு ஆசை, இந்த மலையில் ஒரு ட்ரெயின் வந்தால் எடுக்கலான்ட்டு. ஸ்டேஷனில் யாருமே இல்லை, நான் மாத்திரம்தான் இருக்கேன். ஒரு 2 தடவை லைட்னிங் வேறு வந்தது. எனக்கு தெரிஞ்சு மழை நிற்கிற மாதிரி தெரியல. ஸோ விஸ்வமானவா கூட மழையில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் லிதவந்தா கிட்ட வந்துட்டான். ஸோ அரௌண்ட் 10 minutesல இங்கே இருப்பான். ஹோப்ஃபுல்லி ஒரு லாங் ரூட் கிடச்சா நல்லாயிருக்கும் மழையில். நினச்ச மாதிரி லாங் ரூட் வந்தது. லோக்கோ பைலட்ஸ்க்கு ஒரு தேங்க்ஸ் சொல்லணும். ஏன்னா என்கிட்ட வந்து ஒரு ஆங்க் வேறு கொடுத்தாங்க. யாரோ ஒருத்தர் வந்து மழை நின்று வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரெஸ்பெக்ட் கொடுத்து ஆங்க் கொடுத்தாங்க. ரொம்ப தேங்க்ஸ். அந்த ப்ரோக்கு யாருன்னு தெரியல. மழை நிற்கிற மாதிரியே இல்லை, அதிகம் ஆகிட்டே இருக்குது. அந்த பில்டிங்ஸ் ஷெல்டரில் போய் நிற்கலான் இருக்கேன். ஏன்னா ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். பின்னாடி வந்து ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். முன்னே கொஞ்சம் இருக்குது. மெயினாக பயம் என்னென்னா கேமரா இருக்குது. ஸோ மழை தண்ணி போயிடக்கூடாது. கேமராக்காக நான் போய் ஷெல்டரில் நின்று தான் ஆகணும். மழை நின்னதை வெளில வரேன், இல்லை டிஎம்ஏ வந்து வெளில வரணும். நடுவில் ஏதாவது வண்டி வர மாதிரி இருந்தால் வந்து பார்க்குறேன். இல்லைன்னா இப்போ போய் அந்த ஷெல்டரில் ஒழிஞ்சிக்க வேண்டியது தான். நோ அதர் ஆப்ஷன். பேக் போடுங்க, ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. அதோட கேமரா கொண்டால எடுத்து ஒரு எக்ஸ்ட்ரா கவர் வச்சுருந்தேன். அந்த கவரில் எல்லாத்தையும் போட்டுட்டேன். ஸோ கேமரா சேஃப். அப்புறம் ஃபோன் கையில் இருக்குது. கரெக்ட், ஃபோனை தேடிட்டு இருக்கேன், கையில் வச்சுட்டேன். ஃபுல் ஆல்மோஸ்ட் நனைஞ்சிட்டேன். இந்த இடம் ஓகே. சரியான மழை, அது இப்படி சைடில் அடிக்கிறது, ஒன்றும் பண்ண முடியல. திரும்பியும் சாரல் ஆல்மோஸ்ட் குளிச்ச மாதிரி ஆகிடுச்சு. இப்படியே தான் இருக்கும் போல் இருக்குது வண்டி வர வரைக்கும். இந்த 4:30 ஆகிடுச்சு. இன்னொரு 1/2 hour. தலையில் செம்மையாக வெயில் அடி வாங்கினேன். ஸோ மழையில் குளிர ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுக்கு போய் நல்லா சுடு தண்ணியில் குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கணும். ஃபோனி உள்ளே வச்சுருவேன்னு நினைக்கிறேன், தெரியல. இல்லை வண்டி ஒரு இடத்துக்கு கையில் வச்சுட்ருப்பேன். வண்டி ஏறிட்டு பார்க்கலாம். ஏன்னா திடீர்னு எதனா வந்து எடுக்க ஃபோன் தான் இருக்குது. கேமரா இல்லை, பேக். இது கேமரா இன்னும் எடுக்க முடியாது. டிஎம்ஏ ஆன் டைம் இதாக வந்தால் கிளம்பியிருக்கு. ஸோ அந்த பிளாட்ஃபார்மில் வரோம், பக்கத்து பிளாட்ஃபார்மில். நான் அங்கே தான் போனேன் இப்போது. ஸோ அதெல்லாம் வாக் பண்ணிட்டுருக்கேன். எகிரி குச்சி மேலே ரிஸ்க்கெல்லாம் எடுக்க வேணான்னு பார்க்குறேன். அதனால் ஸோ இறங்கி பிளாட்ஃபார்ம் அந்த சைடு போயிடலாம். ஏன்னா 14 kilometers அங்கேனும் 2 ஸ்டாப். ஸோ 15 to 16 minutesல வந்துடுவோம். அங்கே போய் ரெடியாக இருக்கேன். கொஞ்சம் மழை குறைஞ்சிருக்கு, பட் ஆனாலும் குளிர் நிற்க மாட்டேன்றது.
இப்போது வீடியோ ரெண்டரிங் போட வேண்டியது தான். காலையில் ஒர்க் அவுட் ஆகலை, நீங்கள் ஹாப்பியாக தூங்கலாம் கூட. சம்மடே நேற்றுக்கு நாள் நல்லா போச்சு. இன்றைக்கி காலையிலேருந்து இந்த vlog-ஐ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணலான்னு நினச்சேன். பட் எப்போவுமே நினச்சபடி நடக்கிறது இல்லைல்ல. காலையில் அந்த ஷார்ட்ஸ் வீடியோ எடிட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவும் அப்லோட் பண்ணிட்டு கீழே போனது அம்மா பார்த்துட்டு கண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. எனக்கே தெரியல, கண்ணு செம்மையாக ரெட் ஆகிட்டு இருந்தது. ரொம்ப எரிய ஆரம்பிச்சுது ஒரு மத்தியான டைமில். ஸோ அப்போவே டிசைட் பண்ணிட்டேன் எடிட் பண்ண முடியாது, கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் பார்க்க வேணாம், ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் ஆக்சுவலி இன்றைக்கி நைட் 8 o'clock ப்ரீமியர் போடலான்னு நினச்சேன். அந்த ஒசு ரஷ்யன் போல் ஜெர்னியை நாளைக்கு போட்டிருக்கேன். ஹோப்ஃபுல்லி நாளைக்கு சாயங்காலக்குள்ளே சரியாகணும்னு நினைக்கிறேன். இப்போது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தோணுது. எனக்கு தெரியல உங்களுக்கு கேமராவில் தெரியுதான்ட்டு. இன்னும் கண்ணு கொஞ்சம் ரெட்டாக தான் இருக்குது. மேபி ஸ்ட்ரெயின் ஆச்சா இல்லை இன்ஃபெக்ஷன் ஆச்சா தெரியல, நேற்று போயிட்டு வந்திருந்தேன். ஸோ இப்போதைக்கு கம்ப்யூட்டர் பார்க்க முடியாது, அதனால தான் மழையை வெடி பார்த்துட்ருக்கேன். கூட கம்பெனி குட்டி வேறு இருக்கான், அவனும் ஜாலியாக மழையை பார்த்துட்ருக்கான். இதே மாதிரி என்னை பற்றி நிறைய விஷயம் மந்த்லி ஒன்ஸ் ஒரு வீடியோவில் அப்படியே ஒரு ஆர்எஃப் ரயில் ஃபேனிங் ட்ரிப் மாதிரி போயிட்டு அதில் நடுவில் இந்த மாதிரி பேசுகிறேன். சீக்கிரமே பார்க்கவங்க எல்லோரும்.